அவளை பத்தி சொல்லு. டிஸ்கிரைப் her, கார்த்திக். நல்லா ஹைட், ஜெஸ்ஸி, கர்லி ஹேர், ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் இங்கிருந்து மட்டும் ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்கும். நடக்கும்போது பண்ணிடுவோம். அவ்வளோ வாய்ஸ் அவளுக்கு கெட்ட வார்த்தை பேசணும் அவளுக்கு பிடிக்காது. சாரி தான் நிறையா கட்டுவான். அதுவே ஊருக்கு சேர்த்துலாம். ஸ்லிம், சிம்பிள், மேக்கப்லாம் போட மாட்டா. வெரி பியூட்டிஃபுல். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். என்ன அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பைக்கில் என் கூட நிறைய சுற்றிருக்கா. படம் பார்க்க அவளுக்கு பிடிக்காது. நான் மிஸ் பண்ணிடுறேன் அவளை. நிறைய பேசுவேன். ஒரு மலையாள வாசம் அப்படியே வீசும் பீச்ல. அதுக்கே காலையில் ஒரு மணியை கட்டி பிடிச்சி 1 மணி நேரம் உட்காந்துருக்கேன். ஒரு காலை தொட்டிருக்கேன். அவ பேரு ஜெஸ்ஸி. ஜெஸ்ஸி அவதான் இருக்காங்க என் வாழ்க்கையில. உங்ககிட்ட இருந்து போனதுக்கு அப்புறம் நம்மளோட விட்டுருவா. ஃபர்ஸ்ட் லவ் ஜெஸ்ஸி. அவ்வளோ ஈஸியாக போகாது. ஆனா அவளுக்கு நான் இல்லை. அவளுக்கு அவன் அப்பா அம்மா ரொம்ப பிடிக்கும். தப்பா சொல்ல, நல்ல விஷயம். எவ்வளோ பேர் அந்த மாதிரி இந்த காலத்துல இருக்காங்க. அவங்க என்ன ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் கல்யாணம் பண்ணிக்கல கார்த்திக். உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டு போனேன். அது உண்மைதான். ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்கல. கார்த்திக் அப்படி நான் பார்த்து சொன்னேன். முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க சொல்றப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. வந்துட்டு 2 வருஷம் ஆச்சு இங்க வந்து. போன மாசம் இருந்தாங்க அப்பா அம்மா கூட. அப்ப கூட கேட்டாரு. நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். கோவமா போயிட்டாரு. I haven't moved on, கார்த்திக். யாருமே இல்லை எனக்கு. நீ மட்டும்தான். உண்மையிலே ஃபர்ஸ்ட் லவ் ஒத்துக்கிறேன். மறக்க முடியாது. நீ என் கூட இல்லாத ஒரு நிமிஷம் கிடையாது கார்த்திக். சாரி. வேண்டாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கூட பேசவே இல்லை. ஃபோன் கால்ஸ் கூட இருக்கல. உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லல. நீ என்ன வந்துட்டு போயிட்டே இருப்பேன் நினைச்சேன். So sorry.